கான்கிரீட் போட்டோன்னே ஒர்க் பினிஷ் ஆயிடுச்சுன்னு ரிலாக்ஸ் ஆகிட்டீங்களா? ஆனா ஆக்சுவல் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுற ஸ்டேஜ் அதுதான். கான்கிரீட் ஸ்ட்ரென்த் இன்ஸ்டன்டா வர்றதில்ல, அது கியூரிங் ப்ராசஸ்ல தான் ஸ்லோவா பில்ட் ஆகும். ஃப்ரெஷ் கான்கிரீட்டுக்கு ரெகுலரா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி மாய்ஸ்சர் மெயின்டைன் பண்ணாதான் ப்ராப்பரா ஹார்ட் ஆகி ஃபுல் ஸ்ட்ரென்த்தா அச்சீவ் பண்ணும். இதை ஸ்கிப் பண்ணா சர்ஃபேஸ் வீக் ஆகலாம், மைக்ரோ கிராக்ஸ் வரலாம் அண்ட் லாங் டேர்ம்ல ஸ்ட்ரக்சர் லைஃப் கூட ரெடியூஸ் ஆகும். கான்கிரீட் போடுறது ஒரு ஸ்டெப் தான், ஆனா கியூரிங் தான் அந்த பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்தை டிசைட் பண்ணும். இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.